ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காய்கறிகளை 1 வீக் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிலர் காய்கறிகளை 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வாங்குவாங்க, அப்படி இல்லைன்னா டெய்லி கூட வாங்கி சமைப்பாங்க. எங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் தான் சந்தை இருக்கும். அப்போ அந்த சந்தைக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் அந்த 1 வீக்குக்கு வாங்கி நான் ஸ்டோர் பண்ணுவேன். அதே மாதிரி நான் எங்கள் ஊருக்கு நேட்டிவ் பிளேஸ்க்கு போகும்போதும் அங்கே கிடைக்கிற காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த காய்கறி எல்லாமே நான் ஊரில் இருந்து வரும்போது வாங்கிட்டு வந்த காய்கறிகள் தான். இதைத்தான் நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை ஸ்டோர் பண்ண போகிறேன். நம்ம இதை வாஷ் பண்ணாமல் வைக்கக்கூடாது. ஏன்னா இதில் நிறைய தூசி மண் அதெல்லாம் இருக்கும். அதோடு நம்ம wrap பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பவர் கட் ஆனாலோ அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நாள் ஆனாலோ அதில் கண்டிப்பாக தண்ணி விடும். அப்போ அதில் இருக்கிற மண் தூசி எல்லாம் அந்த தண்ணியோடு மிக்ஸ் ஆகி அந்த காய்கறிகள் எல்லாம் அழுகி போகும். அப்படி இல்லைன்னா சில நேரம் இல்லை ஃபங்கஸ் மாதிரி வச்சிரும் அதில். அதனால் இந்த காய்கறிகளெல்லாம் கழுவி தான் ஸ்டோர் பண்ணணும். கழுவுனா மட்டும் போதாது, அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் தான் இதை ஸ்டோர் பண்ணணும். இந்த காய்கள் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு காட்டன் துணியை விரித்து அது மேலே இந்த காய்கறி எல்லாம் வச்சு இதை நல்லா உலர்த்தி எடுக்கணும். கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் உலர்ந்து போய் காய்கள் எல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். அப்புறமா இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த காய்கறிகளை எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் நிறைய வெஜிடபிள் பேக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கும். அதில் கூட நம்ம வாங்கிக்கிடலாம். காய்கறிகளை ரொம்ப நாளில் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் நாள் போக போக அதோட டேஸ்ட் குறைஞ்சிட்டே போகும். அதனால் மேக்ஸிமம் 1 வீக்குள்ள காய்கறிகள்லாம் காலி பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் எல்லா காய்கறிகளையும் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளியை தான் நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். தக்காளியெல்லாம் நல்லா கழுவுனதுக்கப்புறம் அதில் தண்ணி இருந்தாலும் லைட்டாக ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அது கீழே ஒரு டிஷ்யூ பேப்பரையும் வச்சுப்பேன். அதனால லைட்டாக தண்ணி விட்டாலும் அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே அது இருந்துடும். தக்காளி கெட்டு போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மற்ற காய்கறிகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் பேக் தான் நான் வச்சுருக்கேன். இது ஒரு நெட் பேக். இதில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு இது நெட் பேக், நல்ல ஏர் ஃப்ளோ இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால என்ன காய்கறி உள்ளே வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்மளால் விசிபிளாக பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் நாட் இருக்கும். ஈஸியாக இதை அந்த நாட்டை இழுத்தா போதும், இது க்ளோஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி இந்த பேக்கும் நல்லா திக்காக கொடுத்துருப்பாங்க. அதனால காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இதில் ஸ்டோர் பண்ணுறதுனால. இப்போது இந்த வெண்டைக்காவை அடுத்து நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் இந்த பேக்கில் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதை நம்ம நல்லா கழுவி ட்ரை ஆக்கி இருந்தாலும் ஏன் நம்ம துணியில் துடைக்கும் அப்படின்னா, இது நமக்கு 2 விதமாக யூஸ் ஆகும். ஒன்று, இது நல்லா க்ளீன் ஆகும். இன்னொன்று, நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்புலாம் பண்ணும்போது எப்படினாலும் அதை நல்லா கழுவி நம்ம துணியில் தான் துடைப்போம். ஏன்னா இதில் நிறைய வழுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால நம்ம இது ஈரத்தோடு நம்மளால் குழம்புல சேர்க்க முடியாது. அப்படின்னா அந்த குழம்பு வழுவழுன்னு ஆயிரும். அதனால இப்படி நல்லா தொடச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குழம்பு பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேக்குக்கு அடியில் நான் டிஷ்யூ பேப்பர் வைக்க போகிறேன். அதனால் ஒரு டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி வெண்டைக்காயெல்லாம் வச்சு அதை அந்த பேக்குக்குள்ளே வைக்க போகிறேன். அப்போது ஒரு வேளை பவர் கட் ஆனாலோ இல்லைன்னா ஏதோ ஒன்றாலும் தண்ணி விட்டால் அந்த தண்ணி எல்லாம் இந்த டிஷ்யூ பேப்பரை இது பண்ணிக்கிடும். அப்போ வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வெண்டைக்காயில் மட்டும் தண்ணி விட்டுருச்சு அப்படின்னா இது சீக்கிரமாக அழுகி போயிடும். அதனால தான் நம்ம இந்த டிஷ்யூ பேப்பர் சேர்க்குறோம். இப்போது நான் இது ஃபுல்லாகவே இந்த வெண்டைக்காவை ஃபில் பண்ணி வச்சிட்றேன். ஃபில் பண்ணி வச்சுட்டு இதோட மேலேயும் நான் ஒரு டிஷ்யூ பேப்பரால் இதை மூடி வச்சிட்றேன். இந்த பேக் ஒரு 4 சைஸில் கொடுத்துருப்பாங்க. பெருசுலேருந்து அப்படி சின்ன சைஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்மளுடைய காய்கறியோட குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதனோட சைஸை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்டைக்காய் நிறைய வாங்கியிருக்கிறதுனால அதை நான் அந்த பெரிய பேக்கில் ஸ்டோர் பண்ணுறேன். இதோட மேலேயும் நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிடுறேன். இது 2 பக்கமும் நாட் கொடுத்துருப்பாங்க. இந்த நாட்டை இழுத்தா போதும் இது க்ளோஸ் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு சுருக்கு பை மாதிரி தான் இது.
ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பெரிய பேக்கில் நான் வந்து முள்ளங்கியும் கேரட்டையும் சேர்த்தே ஸ்டோர் பண்ணிக்கிடுறேன். இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாகவும் விசிபிளாகவும் இருக்கிறதுனால நம்ம என்ன காய் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால நம்ம என்ன சமைக்க போகிறோமோ அந்த காயோட பேக் மட்டும் எடுத்து அப்படியே சமைக்கிறதுக்கு இது நல்ல உதவியாக இருக்கும். இந்த பேக் வந்து அதை விட சின்ன சைஸு. இதில் நான் பாகற்காய் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுறேன். இது அதே சைஸில் இருக்கிற இன்னொரு பேகு. இதில் நான் கத்திரிக்காய் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுறேன். இப்போது இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிட்டேன். இப்போது இந்த நாட்டை இழுத்தா போதும், அவ்வளோதான். இது ஒரு சுருக்கு பை மாதிரி இது க்ளோஸ் ஆயிரும். இது அது எல்லாத்தையும் விட கொஞ்சம் பெரிய பேக்காக இருக்கிறதுனால இந்த சீனி அவரைக்காய் நிறைய இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே நான் இந்த பேக்கில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுறேன். இதில் வைக்கிறதுனால இது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்ன தான் இது ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நம்ம 1 வீக்குள்ளே இந்த காயெல்லாம் காலி பண்ணி முடிச்சிடணும். இல்லைனா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த காயோட டேஸ்ட்டு. இதையும் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இதையும் இந்த நாட்டை வச்சு இப்படி இழுத்தோன்னா போதும், க்ளோஸ் ஆயிரும். இது ஒரு குட்டி பேகு. இதில் வந்து நான் பீன்ஸ் எல்லாம் வைக்க போகிறேன். இது வந்து 1/4 கிலோ தான், கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதோட கூட சேர்த்து நான் இன்னொரு காயும் சேர்த்து வைக்க போகிறேன். இதில் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறதுனால இதில் நான் இந்த சௌ காயையும் இதோட வச்சுக்கிடுறேன் சேர்த்து. அவ்வளோதான், உள்ளே சேர்த்தாச்சு. இதையும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிடலாம். அடுத்து இந்த மிளகாயை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி இதோட காம்புகள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு தான் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இதை நான் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அது கீழே நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கிடுறேன். இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இதுக்கு மேலே தான் நான் இந்த மிளகாய் எல்லாத்தையுமே இதே மாதிரி ஸ்டோர் பண்ண போகிறேன். இதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இப்படி லைனாக வைக்கிறதுனால நமக்கு நிறைய இடம் கிடைக்கும். நிறைய மிளகாய் இதில் வந்து ஸ்டோர் பண்ணலாம். நம்ம அப்படியே உள்ளே தூக்கி வச்சோம் அப்படின்னா இவ்வளோ இடம் இதுக்கு கிடைக்காது. பாக்ஸ் அப்படி ஃபில்லான மாதிரி இருக்கும். அதனால தான் இப்படி லைனாக வைக்கிறது. இப்போ இது வச்சு முடிச்சாச்சு. இதுக்கு மேலேயும் நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். அப்போது இந்த மிளகாய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எத்தனை நாள் ஆனாலும். அடுத்தது இந்த சுரைக்காய். இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எந்த பேக்லேயும் போகாது. அதனால் ஒரு நியூஸ் பேப்பரில் இப்படி ரோல் பண்ணி இதை நான் வந்து வைக்க போகிறேன். அடுத்தது முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயை வந்து நீளமாக இருக்கிறதுனால நம்மளால் உள்ளே அப்படியே வைக்க முடியாது. அதனால் இதை ஹாஃபாக கட் பண்ணி இதையும் ஒரு நியூஸ் பேப்பரில் வச்சு இந்த மாதிரி சுற்றி இதை வந்து ஃப்ரிட்ஜில் அந்த பாக்ஸ்க்குள்ளே நான் வச்சுருவேன் அப்படியே. இதுவும் எத்தனை நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, அந்த நியூஸ் பேப்பரில் சுற்றி வைக்கிறதெல்லாம் நான் உள்ளே இருக்கிற அந்த பாக்ஸில் வச்சுக்கிடுறேன். அதுக்கப்புறம் நமக்கு எக்ஸ்ட்ரா இடம் இருந்துச்சுன்னா அதில் நம்ம காய்கறிகள் வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இருக்கிற ஸ்பேஸில் நான் என்னுடைய எல்லா காய்கறிகளையும் இந்த பேக்ஸை அப்படியே உள்ளே வச்சுக்கிடுறேன். சமைக்கும்போது நமக்கு தேவைப்படுற காயை அப்படியே எடுத்து அப்படியே சமைச்சிக்கலாம். நல்ல விசிபிளாக இருக்கிறதுனால நமக்கு தேவையான காய்கள் இருக்கிற அந்த பேக்கை மட்டும் எடுத்தால் போதும். இப்படி தான் நான் என்னுடைய காய்கறிகள் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.